சிவபுராணம் பார்க்க வந்த உங்களுக்கு நன்றி. இன்னைக்கு 8:51 ஆகுது. 19th ஜூன் 2019. எல்லாமே ஓகே தான். இப்போதான் மார்னிங் எழுந்துச்சு டீ குடிக்கலான்னு வந்திருக்கோம். ஓகே. ஆமாம், ஆக்சுவலாக டவரே இல்லை இங்கே. ஸோ ஒரு கீழே வந்ததுக்கப்புறமா தான் வெளியே டவர் இருக்குது. கடையில் இருக்கும், அதனால் இங்கே டவர் இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன பண்ணுறோன்னா, இப்போ எதுக்காக இது ஆரம்பித்தேன்னா, நான் வந்து இப்போ கொஞ்சம் நாளாக வேலைக்கு போயிருந்தேன். ஸோ இப்போ வேலையை விட போகிறேன். எங்கள் ஆஃபீஸில் லீவ் போட்டு நான் பாட்டி சுற்றி நிற்கிறதால என்ன பண்ணுறேன், நீ முதல்ல வேலையை விடுறேன் மெயில் பண்ணுறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி அனுப்பணும். ஸோ திஸ் இஸ் வட்டக்கானால். அந்த காரில் தான் நாங்கள் வந்தோம், அருண் கார். லாஸ்ட் டைம் கொடைக்கானல் வந்தப்போ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். ஸோ இவன் அந்த இடத்த பார்த்ததில்லை, அதனால் இப்போ அந்த இடத்துக்கு திருப்பி போக முடியுமான்னு முயற்சி பண்ண போகிறோம். வழி மறந்துருச்சு. சம்பவம் லெட்ஸ் கோ. சம்பவம் ஸ்பாட் போகிற மாதிரியே போனால் வந்துடும். லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து ஒரு 10 பேர் கொண்ட குழு இந்த ஸ்பாட்டுக்கு வந்தோம். அனிருத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் எங்களை கூப்பிட்டு வந்தான். அப்போ கோப்ரோவில் சார்ஜ் இல்லாமல் இருந்தது, நான் இடத்துல. ஆனால் தரமான ஸ்பாட்டு. அப்போ பயங்கரமாக தண்ணி இருந்துச்சு. இப்போ ஆக்சுவலாக இங்கேயும் வெயில் தான், பெருசாக தண்ணி இல்லை. பட் ஸ்டில் ஸ்பாட் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஸோ வேலையை விட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதினேன்ல, அதை எழுதி முடிச்சிட்டேன். கதையாக ரெடி ஆகிடுச்சு நல்லா. ஸோ இப்போ அடுத்து வந்து அது ப்ரொடியூசர் கண்டுபிடிக்கணும். அதுதான் வாழ்க்கையோட அடுத்த மூவ். மச்சான் இருறா, 2 ரூட்டு போதுடா. இப்படியே போ. பாய் ரூட் இருக்கா? கஜா புயலுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சா? அதை பற்றி யோசிச்சிங்களா? இப்போ காட்டோட ஒரு ஸ்பாட்டுக்குள்ளே வந்துருக்குறோம். திஸ் இஸ் த பாறை லேண்ட்மார்க்கு. இதை தாண்டி அப்படி கீழே போய் போனோம். வெயிட், வாட்? மச்சான் இது தானே போகணும். இதான் ஒரு லேண்ட்மார்க், ஞாபகம் வச்சுக்கோங்க. பாறை தானே, பாறை மரம். வாங்க. பல அதிபயங்கரமான ஸ்பாட்டுகளில் இதுவும் ஒன்று. ஆக்சுவலாக வழி தெரியாமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். கொசு தானே? ஆமாம், கொசு இருக்குது. பார்த்து அப்படி வராதிங்க. குனிஞ்சு கீழே, எல்லாத்துக்குள்ளேயும் குனிஞ்சு தான் வரணும். கீழே கால் பார்த்து. அதாவது எங்கள் கூட வந்ததுக்கு வாழ்க்கையை வெறுத்து ஒரு ஜீவன் எங்கள் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த யூடியூப் சேனலுக்கு அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செய்து நம்பாதீங்க. ஒரு 2-3 இடத்துல டைவர்ட் ஆகி திருப்பி போயின்னு இருக்கோம். எங்கே போகணும்னு தெரியல, பார்ப்போம். நம்ம அங்கே பார்த்த மாதிரி இங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது. இதுவும் வந்து ஒரு லேண்ட்மார்க்காக வச்சு. முல்லா பாத்துரா. மச்சான் இப்படி போலியாண்ணா நாங்கள். சரி வா போய் பார்ப்போம். அங்கே கூட வந்து ஒருத்தருக்கு அட்டை பிடிச்சி 2 காலையும் கிடச்சி ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு. இருக்கட்டேன்டா. ஸோ கண்டிப்பாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதானே? ஸோ இந்த மிஷன் வந்து இதோட முடிக்கப்படுகிறது. மிஷன் டிராப்ட் டியூ டு ஆட்டோபூச்சி கடி. டியூ டு ஹெல்த் இஷ்யூஸ். முக்கியமாக சேஃப்டி ரொம்ப முக்கியம். அப்படி ஃபீல் பண்ணதால கிளம்புறோம்.
நான் சும்மாவே எல்லாத்தையும் எடுத்துருப்பேன். பேர் சொல்லுங்க அப்படியே அதை நல்லா இருக்கும். ஆனந்த் என்ன இந்த ஆனந்த் என்ன சைக்கிள் கடையில் சைக்கிள் எடுத்துன்னு சைக்கிள் ஓட்டு போகிறோம். திஸ் இஸ் டியூவல் சைக்கிள். ஓட்டும். ஸ்பாட் எப்படி என்னடா இந்த பக்கம் போகிறீங்க? பிரேக் எங்கேருந்து பிடிக்காதான் அதான் ட்ரில்லு. இல்லை நீ பெடல் பண்ணுறப்போ நான் பண்ணோமா கூடாதா? கண்டிப்பாக பண்ணணும், 2 பேரும் பண்ணணும். சரி வித்தியாசமாக கிடையாது. பிரேக் பிடிக்குதுல்ல? தெரியல எப்படி போட்டா பிடிக்குது. எங்கே பிடிக்கிறான்டா. ஓகே. இதான் போட் ஹவுஸ். விழுந்தா 2 பேரும் ஒன்றா சேர்ந்து விழுவோம். லேக் வேணும். நான் போனாட்டி அந்த போய் பார்க்கவே இல்லை. நல்லா இருக்கு லேக். பையன் தூங்கிட்டான் பாத்தியா? பயணிக்கு அடுத்து 1 கிலோமீட்டரில் போகலாமா? பழனிக்கா? ஆர்வப்பட்டு அவசரப்பட்டு இதை எடுத்துடாதீங்க. நான் போஸ்ட் பாக்ஸ்ன்னு நினச்சிட்டு கிட்ட போனேன். பார்த்தா அப்படியே அங்கே பேன் பண்ணி கூடு பார்த்து கச்சிட போகுது. இது மாதிரி அங்கங்கே வச்சுருக்காங்க. அவ்வளோதான். அது ஒரே குட்டி ஓப்பனிங் மட்டும்தான் பொழுது. இங்கே மேலே போயிட்டு வர ஓகே. இப்போ நம்ம மேலே போயிட்டு வர போகிறோம். இந்த படிக்கட்டு செம்ம அழகாக இருக்குது. ஸோ ஆனால் அது எங்கே போகுதுன்னு தெரில. அதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பயணம். அந்த வீட்டுக்கு போகுது அப்படியே மேலே அந்த வீட்டுக்கு. அண்ட் இங்கே ஒரு வீடியோ இருக்குது. அவ்வளோதான். வியூஸ் செம்மையாக இருக்குது. 20th June 2019 நம்ம வட்டக்கனால் கொடைக்கானல். வேறு என்ன ப்ரொடியூசர் மட்டும் கஷ்டம் இருந்தால் படம் பண்ணிடலாம். ஓகே, ஒரு வழியாக இந்த மனுஷனை கடத்தி கூப்பிட்டு வந்துட்டோம். அண்டு திஸ் இஸ் த ஸ்பாட். வந்தாச்சு. பார்த்து வாயா. இங்கே ஆக்சுவலாக ஃபுல்லாக ஃபால்ஸ் இருந்தது போன வாட்டி. அந்த எல்லாம் போகவே முடியாது. ஸோ திஸ் இஸ் த சம்பவம் ஸ்பாட்டு. இதில் வந்து அப்போ நிறைய தண்ணி இருந்ததால் ஒருத்தன் அடிச்சுட்டு போக பார்த்தான். பிடிச்சி தூக்கிட்டு வந்தோம். இருங்க இப்போ வியூ வண்டி பாருங்க. 80s. நம்மளுக்கு மட்டும் இந்த ஃபால்ஸ். நமக்கு மட்டும்தான் இந்த ஃபால்ஸ். ஆமாம், யாருமே இல்லை. அழகு ஏதோ லைட்டாக தூருது. ஆமாம். சிவபுரானுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்சப்ஸ்கிரைப் பண்ணவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டான். ஸ்பாட் அப்படி. சிவபுராணம் பார்த்ததுக்கு நன்றி.